ஹே காய்ஸ், இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நம்ம கிட்ட 2 ஆர்டர் கேட்டிருந்தாங்க. ஒன்று வந்து ஹெக்ஸகன் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் அண்ட் இன்னொன்று வந்துட்டு புக்மார்க் கேட்டிருந்தாங்க. ஸோ ஹெக்ஸகன் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வந்துட்டு சி தீம் நான் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நானுமே வந்துட்டு ஸ்டோன்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு சி தீமுக்கு தேவையான அந்த ப்ளூ கலரையுமே ஆட் பண்ணிவிட்டு தென் எஃபெக்ட்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணிவிட்டு உங்களோட ஃபோட்டோ போட்டுட்டு கொஞ்சமாக ஹார்ட் எலமெண்ட்ஸும் ஆட் பண்ணிவிட்டு அந்த டிசைன் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டேன். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா புக்மார்க்குமே கொஞ்சமாக வந்துட்டு ரோஸ் பெட்டல்ஸ் ஆட் பண்ணிவிட்டு ஒயிட் அண்ட் டிரான்ஸ்பரண்ட் தீமில் கொஞ்சமாக கோல்டன் ஃப்ளெக்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு அந்த டிசைனை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அண்ட் என்கிட்ட ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காம டிஎம் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.